Hey guys, vanakkam and welcome back to Yasick vlog. So நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் பேக்ரவுண்ட பார்த்தாலே தெரியும். சென்னை சென்ட்ரல்ல இருக்கங்க. சென்னையே ஊட்டி மாதிரி ஒரு சில்லுன்னு கிளைமேட்ல இருக்கு. அதோட சாரல் மழையும் பேஞ்சிக்கிட்டு இருக்குங்க. சூப்பரா இருக்கு. இந்த கிளைமேட்ல ஒரு சூப்பரான நம்ம ஜர்னி ஸ்டார்ட் பண்ண போறோம். எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னையில இருந்து அரக்கோணம் தாங்க டிராவல் பண்ண போறோம். பட் இந்த வாட்டி இந்த சென்ட்ரல்ல இருந்து இல்ல, இந்த சென்ட்ரல்ல இருந்து தாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். சென்னை சென்ட்ரல்லேருந்து அரக்கோணத்துக்கு இந்த சென்ட்ரல்லேருந்து ஒரு மெமு ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த ட்ரெயினில் தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ணி உங்களுக்கு வீடியோ நான் தர போகிறேன். ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் மட்டும் ரன் ஆகக்கூடிய மெமுங்க. ஒரு ஃபாஸ்ட்டுன்னு எடுத்துக்கலாம் இந்த மெமு ட்ரெயினை நீங்கள். ஸோ சென்னை சென்ட்ரல்லேருந்து 10:30க்கு இந்த ட்ரெயின் கிளம்புங்க. ஸோ நம்ம எத்தனை மணிக்கு இங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 9:40 ஆயிடுச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு வேண்டி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். கைஸ் நம்ம ட்ரெயினை பார்த்தாச்சுங்க. பிளாட்ஃபார்ம் 2ல் தாங்க அலாட் பண்ணியிருக்காங்க. ட்ரெயினை பார்த்தாலே தெரியுதா, நான் ஆல்ரெடி இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி வ்ளாக் பண்ணி போட்டிருக்கேன். பட் சென்னை டு அரக்கோணம் இல்லை, சென்னை டு பிட்ரகுண்டா லோக்கல், அதாவது சென்னை டு பிட்ரகுண்டா ஃபாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கும்முடிப்பூண்டி வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். நான் அன்றைக்கே சொன்னேன் அந்த வ்ளாக்லேயே. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா ரேக் ஷேரிங் இருக்குன்றது. ஸோ ஷெட்டு பார்த்தீங்கன்னா ராஜமுந்திரி ஷெட்டு, சவுத் சென்ட்ரல் ரயில்வேங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருங்க. ஃபர்தரான டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணலாம். மக்களே, எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சா? ஸோ இப்போ இந்த ட்ரெயினை பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் பார்த்துலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரெயின் நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா 07237 சென்னை சென்ட்ரல் டு அரக்கோணம் ஃபாஸ்ட் ஸ்பெஷலுங்க. ஸோ இப்படி தான் நேம் போர்டில் போட்டிருந்தாங்க. ஆப்லேயுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் போட்டிருந்தாங்க. பட் ஆப்பில் மெமு தான் போட்டிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஸ்பெஷல்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாப் தாங்க கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்டாப்புமே இந்த ரூட்டில் நிற்காது. ஸோ லிமிடெட் ஸ்டாப் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்ப்பீங்க. ஸோ ட்ரெயின் சுத்தமாக அப்படியே காலியாக இருக்குங்க, யாருமே இல்லாத மாதிரி கனெக்டிவிட்டியாக இருக்குது இங்கேருந்து லாஸ்ட்டு கோச் வரைக்கும். ஸோ இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா 8 கார் மெமு தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயின் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விலாகை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க விலாகை சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். கைஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய லோக்கல் ட்ரெயின் வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு அது வந்து பிடிச்சிருக்கு. ஸோ நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன், சென்னையில் இருக்க எல்லா லோக்கல் ட்ரெயின் ரூட்ஸுமே கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் பொறுத்து தான். ஸோ அதுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு தென் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம பண்ணலாமா வேணாமன்றது, சென்னையில் இருக்க டோட்டல் லோக்கல் ட்ரெயின் ரூட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் நான் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது நீங்கள் கீழே கமெண்ட் போடுறத பொறுத்து தான் அந்த வீடியோ வந்து சீக்கிரமாக வரதை பொறுத்து இருக்குது. ஸோ இப்போ வாங்க ட்ரெயின் கிளம்பிட்டு நம்ம அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கலாம். நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் டிலேவோட 10:35க்கெலாம் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு ஹால்ட்டு பார்த்தீங்கன்னா பேசன் பிரிட்ஜ் தான். நம்மளே சொன்ன மாதிரி தான் இதுக்கு பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஹால்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. பேசன் பிரிட்ஜ், பெரம்பூர், ஸோ அம்பத்தூர், அந்த மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், முக்கியமான ஹால்ட்டையுமே பார்த்தீங்கன்னா தவிர்த்துருது. ஸோ அது என்னென்னு நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாமே பார்ப்பீங்க. ஸோ வாங்குங்க, சும்மா ஒரு சில்லான கிளைமேட்டில் ஒரு சூப்பரான ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க.
10 மினிட்ஸ் டிலேவோட பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட் அஃபிஷியல் ஹால்ட்டான பேசன் பிரிட்ஜுக்கு தாங்க வந்திருக்கும். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா டிலே ஆக்சுவலாக இங்கே வர டைமுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளை சென்னை சென்ட்ரல்லேருந்து எடுத்தாங்க. ஸோ வாங்க போக போக என்னென்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நிமிஷம் டிலேவோட பார்த்தீங்கன்னா பெரம்பூர் உள்ள என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா மெயின் லைன் வந்தனால சிக்னல் இப்போ தான் கிடச்சிருக்கு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கலாம். ஒரு 14 நிமிஷம் டிலேவாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வில்லிவாக்கம் வந்திருக்கோம். ஸோ வாங்க கைஸ், நெக்ஸ்ட்டு அம்பத்தூர் தான். ஒரு 18 மினிட்ஸ் டிலேவாக பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் வந்திருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநின்றவூர் தான். ஸோ அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே ஒரு அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்தே பாரத் ரேக் சாஃப்ரான் கலர் ரேக் நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் அப்படியே பேக் கேமராவில் திருப்பி காட்டுறேன், வாங்க கைஸ்.
15 மினிட்ஸ் டிலேயோட பார்த்தீங்கன்னா நம்ம திருநின்றாவூர் தாங்க வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தான். ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் கிராசிங் இல்லை. இன்றைக்கி 2 விபி மாட்டுன்னு நினச்சேன். பட் ஒரே ஒரு வந்தே பாரத் தான் வந்துக்கிட்டு இருக்கேன் ஆப்போசிட்டில் மைசூர்லேருந்து சென்னைக்கு. ஸோ பார்க்கலாம் கிராசிங் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்களா சென்னை கொல்லம் சபரிமலை ஸ்பெஷல். ஸோ ரேக்ஸை இங்கே திருநின்றாவூரில் பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா MTLHB ரேக்ஸ் கைஸ், நியூ ரேக்ஸ். ஒரு நிமிஷம் டிலேவாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருவள்ளூர்ன்ற ஸ்டேஷன் வந்திருக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்ட ஸ்டாப் தான். பட் அது இருந்தாலும் லிமிட்டட் ஸ்டாப் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் கரெக்டாக 12 மணிக்கு அரக்கோணத்துக்குள்ளே போகிறாங்களா அப்படின்றத. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மைசூர் சென்னை வந்தே பாரத் வந்துக்கிட்டு இருக்கு. 1:30 ஆக்ஷன். பார்க்க ரெடியாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லோ லைனுக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? ஸோ மெயின் லைன்லேருந்து, அதாவது ஃபாஸ்ட் லைன்லேருந்து லோக்கல் லைனுக்கு நாங்கள் மாறிட்டு இருக்கோம். கைஸ், ஒரு அன்அஃபிஷியல் ஹால்ட்டு பார்த்தீங்கன்னா புளியமங்கலத்தில் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் உள்ளேருந்து தான் லோக்கல் ட்ரெயின் வரும். ஸோ அது கிராஸ் ஆகி வரும். நம்ம ஸ்லோ லைனில் இருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இருக்கும். சரி பார்ப்போம். ஆக்சுவலாக இங்கே ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. நம்ம நேரம் உள்ளே போயிருக்கணும். சரி பார்ப்போம் எத்தனை மணிக்கு உள்ளே போகிறாங்கன்றது.
காய்ஸ் ஒரு 16 நிமிஷம் டிலேவோட பார்த்தீங்கன்னா 12:16க்குலாம் நம்ம பார்த்தீங்கன்னா அரக்கோணம் வந்துட்டோம். ஸோ அந்த அவுட்டரில் புளியமங்கலத்தில் போட்டு வச்சிட்டாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சென்னை சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது பார்த்தீங்கன்னா வரும்போது கிராசிங், அதாவது இங்கேருந்து அந்த லைனுக்கு வரும்போது நம்ம வந்துட்டு இந்த லாஸ்ட் லைனுக்கு வந்தோம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளை போட்டு வச்சிட்டாங்க. மற்றபடி சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ட்ரெயினை எதுக்காக ரன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது காலையில் சென்னை சென்ட்ரல் வந்துட்டு ஈவினிங் வரைக்கும் சும்மாவே பிளாட்ஃபார்மில் நிற்கிறனால அங்கே பேட்ரனேஜ் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கும் தாண்டி மிச்ச நாள்லலாம் பார்த்தீங்கன்னா 2 வந்தே பாரத் கண்டினியூஸாக வரும். ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர் வந்தே பாரத், பின்னாடி பார்த்தீங்கன்னா மைசூர் வந்தே பாரத். பிளாட்ஃபார்முக்கு இடம் இல்லாமல் போயிடும். தென் நிறைய ட்ரெயின்ஸ் உள்ளே வந்துட்டு போனாலும் பிளாட்ஃபார்முக்கு இடம் இல்லாதனால இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ டெய்லியும் கிடையாது, மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் தான் இந்த ட்ரெயின் ரன் ஆகுது. அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நானே ஒரு 2-3 வாட்டி வீடியோ வந்துட்டு சண்டே எடுக்க போயிட்டு ஏமாந்து தான் திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு போனேன். அந்தளவுக்கு தான் ஆச்சு. ஸோ மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் தான் இந்த ட்ரெயின் ரன் ஆகுது. பிளாட்ஃபார்முக்கு இடம் இல்லாதனால தான் இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து அரக்கோணம் வரைக்கும் ரன் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்கும். தென் ரிட்டன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 2:25க்கு எடுத்து அங்கே 4 o'clock போகும்போது சென்னை சென்ட்ரல் சபர்பன் போயிடும். நம்ம பிட்ரகுண்டா வீடியோ பார்த்தீங்களா, ஸோ சென்னை சென்ட்ரல் சபர்பன்லேருந்து தான் பிட்ரகுண்டா ஃபாஸ்ட் வந்து எடுத்தாங்க. இங்கே காலைல வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் MAS வரும், அதாவது சென்னை சென்ட்ரல் மெயின் சென்ட்ரலுக்கு வருங்க. ஸோ டிக்கெட் ஃபேர் எவ்வளோ ஆச்சு சென்னை சென்ட்ரல் அரக்கோணத்துக்கு பார்த்தீங்கன்னா 20 rupees தாங்க ஆகுது. சென்னை சென்ட்ரல்லேருந்து அரக்கோணத்துக்கு நீங்கள் கேட்டே வாங்கலாம். ஆக்சுவலாக இது நார்மல் ஃபேர் தான் நினைக்கிறேன். எக்ஸ்பிரஸுக்கு வந்து 55 ரூபா, இதுக்கு நார்மல் ஃபேர் தான். பட் ஃபாஸ்ட்டுன்னு தான் சொன்னாங்க. எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி எங்கேயுமே இதுக்கு வந்து மென்ஷன் பண்ணல, ஆப்லேயுமே மென்ஷன் பண்ணல. நானும் அதான் கன்ஃபியூஸாகவே இருந்துட்டு இருந்தேன். இதுலையும் செக் பண்ணும்போது வந்து ஃபாஸ்ட்டுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ முடிக்கும் போது உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்ங்க. ஸோ இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா 2025ஓட ஃபஸ்ட்டு வீடியோங்க. ஸோ அதே நான் இப்போ தான் பார்த்தேன். சரி, அதனால் விஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதோட சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, டாடா பை பை ஃப்ரம் யாஷிக் vlogs. Bye guys.